ரேடியேஷன் வந்து ஃபுட்டை வந்து அஃபெக்ட் பண்ணாதா? நம்ம பார்க்குறது எல்லாமே வேவ்ஸ் தான். நம்ம லைட்டாக இருந்தாலும் சரி, ரேடியோ வேவ்ஸாக இருந்தாலும் எல்லாமே வேவ்ஸ் தான். எலக்ட்ரோமேக்னெட்டிக் ஸ்பெக்ட்ரம் படி பார்த்தா மொத்தம் 7 வேவ்ஸ் இருக்குது. அதில் ரேடியோ வேவ்ஸ், மைக்ரோ வேவ்ஸ், இன்ஃப்ராரெட் லைட், விசிபிள் லைட், அல்ட்ரா வயலட் லைட், எக்ஸ்ரே அண்ட் காமா ரேஸ். இதில் நான் மைக்ரோவேவ் அவனில் யூஸ் பண்ணுறது மைக்ரோ வேவ்ஸ், அதாவது 300 MHz to 300 GHz வரைக்கும் இருக்கும். இந்த மைக்ரோவேவ்ல யூஸ் பண்றது 2.4 GHz அண்ட் வேவ் லெங்த் வந்து 12 சென்டிமீட்டர். இந்த பர்டிகுலர் ஃப்ரீக்வன்சி வேவ் நம்ம கண்ணில் பட்டுச்சு அப்படின்னா கண்ணு பாயில் ஆகிடும், முட்டை மாதிரி. ஆனால் இது நியூக்ளியர் பாம்ப்லேருந்து வர அளவுக்கு ரேடியேஷனா அப்படின்னா இல்லை. அது அயனைசிங் ரேடியேஷன், இது நான் அயனைசிங் ரேடியேஷன். அப்படின்னா என்னன்னா, அயனைசிங் ரேடியேஷன் ஒரு ஆட்டம் மேலே பட்டுச்சுன்னா அதில் இருக்க எலக்ட்ரான்ஸை பிரேக் பண்ணுறோம். ஆனால் நான் அயனைசிங் ரேடியேஷன் பட்டுச்சுன்னா அதால் அந்த அளவுக்கு பிரேக் பண்ண முடியாது, பட் வைப்ரேட் பண்ண முடியும். ஸோ வைப்ரேட் பண்ணுறதுனால ஃப்ரிக்ஷனால பொருள்லாம் ஹீட் ஆகுது. சயின்டிஃபிக்கலாக இது ப்ரூவ் பண்ண வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதுக்குன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணிட்டு கையை உள்ளே வைக்க போகிறோம்னா இதுதான் தவறான விஷயம். நம்ம கையில தண்ணி இருக்கும், கை அப்புறம் பசிக்கிறோம். நான் வச்சுக்கிறோம்.